ஆமாம் சனி ஞாயிறு இல்லைம்மா இப்போ ஸ்கூல் லீவே உங்களுக்கு திங்கக்கிழமை தான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஹோம்ஒர்க்கும் சரி தந்தா டீச்சர் ஹோம்ஒர்க் ஒன்றும் தரலவாப்பா பெரிய செய்தி புதுனம் ஹோம்ஒர்க் ஒன்றும் தராதுக்கு பிரிண்ட் அவுட் அடிக்க சரி என் சரி தாள்கொடி ஒன்று அனுப்பும் பிரிண்ட் அவுட் அடிக்க சொல்லி சரி ஹோம்ஒர்க் ஒன்றும் தரலையா சரி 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 மஹால் நல்லா யோசனை பண்ணி பாருங்க ஹோம்ஒர்க் சரி தந்தான்னு சொல்லி விளையாடிக்காம ஹோம்ஒர்க் சரி தந்தா ஹோம்ஒர்க் ஒன்றும் தரலவாப்பா தராட்டி சரி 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 இப்போ அதெல்லாம் வச்சுட்டு பேக் ரெடி பண்ணுங்க ஸ்கூல் போகிறதுக்கு இப்போ 4 வேலைக்கு ஸ்கூலே 2 நாள் இப்போ விளையாடி போதுமா இல்லையா இந்த பேக் ரெடி பண்ணுங்க ஹோம்ஒர்க் ஒன்றும் தரல உங்களுக்கு சொன்னேவாப்பா ஹோம்ஒர்க் ரெடியாகும் இந்த பேக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க நாளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு வாப்பா இன்னும் தூங்கலையா தூங்குங்க போய் தூங்குங்க வெள்ளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு வாப்பா டே திங்கக்கிழமைக்கு டீச்சர் களிமண்ணால் முதல்ல செஞ்சு வர சொன்னேன் அது தானே உங்கள்கிட்ட படிச்சு கேட்டேன் இப்போ களிமண்ணால் முதல்ல செய்யறதுக்கு நான் எங்கே போகிறப்பா களிமண் தேடி வா போற களிமண் தேடி உடனே ரொட்டி சுட These nuts